ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் பிருந்தா ரகு. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் தூங்கிட்டேன். 2:30 மணிக்கு தம்பிங்களை தூங்க வச்சேன். அவங்க கூடவே நானுமே சேர்ந்துட்டேன். என்றைக்குமே பகலில் தூங்க மாட்டேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, நான் தூங்கிட்டேன். இப்போ என்னை எழுப்பினதுமே யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஷாப்ஸி அப்படின்ற ஒரு ஆப்பில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க தான் இப்போ கால் பண்ணி வீடு எங்கே இருக்குது, டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அது என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்றது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பார்சல். அப்படி என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இந்த வீட்டுக்கு 4 மாதம்தான் ஆகுது. வீட்டில் செடியெல்லாம் வைக்கிறதுக்கெலாம் நம்மளுக்கு இடம்லாம் இல்லை. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு ஒரு ஆசை, பூச்செடிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சரி யோசிப்போம், அது எங்கே வைக்கிறோம் அப்படின்றது அப்புறமா யோசிக்கலாம். நான் இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, சீட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். எந்த அளவுக்கு இது ஒர்த்தபிள் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. நான் வச்சு பார்த்துட்டு க்ரோத் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத நான் ஒரு 15 டேஸ் கழித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மாமா வீட்டில் இல்லை. மாமா வெளியில் போயிருக்காங்க. ஏன்னா மண் பக்கத்தில் இருக்கிற லேண்ட்லேருந்து தான் நம்ம மண் எடுக்கணும். நம்ம வீட்டில் மண் இல்லை. மண் எடுத்ததுக்கப்புறம் இது நான் வச்சு 15 நாளுக்கு அப்புறம் க்ரோத் ஆச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 பேக்கெட் கொடுக்குறாங்க. 40 பேக்கெட் கொடுக்குறாங்க. 40 பேக்கெட்டில் ஒவ்வொரு ஃப்ளவராக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விதையாக தான் போட்டு கொடுக்குறாங்க. இந்த விதையெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்த்தபிள்னு எனக்கு உண்மையாகவே தெரில. ஃபஸ்ட் டைம் நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்குமே நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய ஃப்ளவருங்க, 40 விதமான ஃப்ளவர்ஸ் இதில் இருக்குது. பார்ப்போம் நம்ம எத்தனை செடி அந்த அளவுக்கு க்ரோத் ஆகுது அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு ஒரு 15 டேஸ் கழிச்சோ இல்லை ஒரு 20 டேஸ் கழிச்சோ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விதை இருக்குது பாருங்கள். இங்கே சீட்ஸு பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கினாலுமே இவ்வளோ வெரைட்டி கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது. ரிவ்யூவுமே நல்லா இருந்துச்சு அந்த ஆப்பில். சரி, ஒரு தடவை வாங்கி தான் பார்ப்போம் நம்ம அப்படின்றதுக்காக தான் நானுமே இதை வாங்கியிருக்கேன். 150 ருபீஸ்க்கு 40 வெரைட்டி சீட்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு இது ஓகேவாக தோணுச்சு. சரி, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு 15 டேஸ் கழித்து இது க்ரோத் ஆச்சா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பியெல்லாம் கீழே தூங்குறாங்க. 2 பேருமே கீழே தூங்குறாங்க. இப்போ நான் ஏஞ்சி வந்ததுக்கப்புறம் அவங்க ஏஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னை தேடி இருப்பாங்க. நான் இப்போ மேலே வந்துட்டேன். கீழே இருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா தம்பிங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன். பார்க்கலாம் நான் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நான் கீழே தம்பிங்களை போய் பார்க்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிருந்தா ரகு லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ்.